ஹாய் கேஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி புதுவிதமான ஒரு ஆப் பார்க்க போகிறோம். நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எப்படி அதாவது இமேஜ் ஹெச்டியில் டவுன்லோட் பண்ணுறது, எங்கேயுமே நெட்லலாம் டக்குன்னு டவுன்லோட் பண்ண முடியல, எனக்கு சரியாக தெரில அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப் என்ன, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். உங்களுக்கு பிரைட்னஸ் இப்போ கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் இங்கே போயிட்டு ZEDGE ZAPK அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த first.comல போய் டவுன்லோட் பண்ணிடுங்க. ஆப் மீ நாட் அவைலபிள் அது மாதிரி ஏதாவது கட்டலாம், அதெல்லாம் டவுன்லோட் எப்போயுமே ஃபஸ்ட்டு அதில் போய் லேட்டஸ்ட்டு வெர்ஷனை டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி உங்களுக்கு இல்லைன்னா நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு இந்த ஆப்பை நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லோட் ஆகும். சாரி கைஸ், இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. உங்களுக்கு இங்கே சைடு ஓப்பன் ஆனானே இப்படி தான் காட்டும். வால்பேப்பர், லைவ் வால்பேப்பர், ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன், இது மாதிரி உங்களுக்கு எது ஐகான் பேக்கு எல்லாமே உங்களுக்கு இது காட்டும். எது வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வால்பேப்பரில் செலக்ட் ஆகிருக்கு. இது எல்லாமே ஹெச்டி தான். நீங்கள் எந்த இமேஜ் வேணாலும் டவுன்லோட் பண்ணாலும் எல்லாமே ஹெச்டியில் தான் கிடைக்கும். அதுவும் கம்மியான கேபியில் கிடைக்கும். இப்போ ஏதாவது டைப் பண்ணுறீங்க. இப்போ நான் சும்மா ஜோக்கர்னு டைப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. சாரி கைஸ், வால்பேப்பர் எத்தனை இருக்குது, லைவ் பேப்பர் எவ்வளோ இருக்குது, ரிங்டோன்ஸ் எவ்வளோ இருக்குது, கேம் எவ்வளோ இருக்குது, எல்லாமே காட்டும். இது மாதிரி நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வால்பேப்பர் கொடுத்தீங்கன்னா இப்போ ஜோக்கர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோஸ் காமிக்கும் உங்களுக்கு. அது மாதிரி எது வேணுமோ கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னென்னா ஃபியூச்சர்ட் ஆர் ரீசெண்ட் ஆர் பாப்புலர் அது மாதிரி நிறையா இருக்கும் கைஸ். இதில் செட்டிங்ஸில் என்ன போட்டிருக்குன்னா வச்சுக்கோங்க, சைன்இன் பண்ணிக்கலாம், இதோட எது வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது ரிங்டோன் எந்த ரிங்டோன் வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் கைஸ். முக்கியமாக நிறைய பேர் கேட்டது இமேஜஸ் தான். இதுக்கு என்ன நிறையா புதுவிதமான இமேஜ் நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அது மாதிரி இமேஜ் வேணும், நம்மளும் சர்ச் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு இன்னொன்று டிஸப்பாயின்மெண்ட் என்னென்னா, நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு டெலீட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா இதை ரிமூவ் பண்ண முடியாது. இது அப்படியே தான் இருக்கும். இதை நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க கைஸ். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன நல்ல செய்தி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.